ட்ரெயின்ல பழைய பேப்பர் மெத்தட் மாதிரி இல்லாம இப்ப டிடி ஸ்கைல டிஜிட்டல் டேப்லெட் கொடுத்திருக்காங்க. ரன் ஆகிட்டு இருக்க ட்ரெயின்ல டிடி செக் பண்ணும்போது ஏதாவது ரிசர்வ்டு பேசஞ்சர் ட்ரெயின்ல டிராவல் பண்ணல அப்படின்னா அந்த சீட் வந்து வேக்கன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல அப்டேட் ஆகுது. அந்த லைவ் வேகன்சி இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்ககிட்ட ரிசர்வேஷனே இல்லைனாலும் எந்த கோச்ல வேகன்சி இருக்கோ அந்த டிடி அப்ரோச் பண்ணி நீங்க சீட்டை கேட்டு டிஃபரன்ஸ் பே பண்ணி நீங்க டிராவல் பண்ணலாம். அதுக்கு நீங்க ஐஆர்சிடிஸோட ஆப்பை லாகின் பண்ணிட்டு ட்ரெயின்னு ஒரு ஆப்ஷன் டாப் லெஃப்ட்ல இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே சார்ட் வேகன்சி அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதுல புதுசா ஓப்பன் ஆயிருக்கிற விண்டோல நீங்க எந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ண போறீங்களோ அந்த ட்ரெயினோட நம்பரும் இன்னைக்கு டேட்டையும் என்டர் பண்ணிட்டு எந்த ஸ்டேஷன்ல போர்டிங் பண்ண போறீங்களோ அந்த டீடைல்ஸ் கொடுத்துட்டு கெட் ட்ரெயின் சார்ட் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. இப்போ எந்த கிளாஸோ அந்த கிளாஸை செலக்ட் பண்ணுங்க. இப்போ ஓப்பன் ஆயிருக்கிற லைவ் சார்ட் இன்ஃபர்மேஷன்ல எந்த ஸ்டேஷன்ல இருந்து எந்த ஸ்டேஷன் வரைக்கும் எந்த கோச்ல எந்த சீட் நம்பர் வந்து வேக்கண்டா இருக்குன்றது டிஸ்பிளே பண்ணும். ரன்னிங் ட்ரெயினோட வேகன்சி சீட்ஸை நீங்க ஆன்லைன்ல புக் பண்ண முடியாது. அதுக்கு பதில் எந்த கோச்சோ அந்த கோச்சோட டிடியை அப்ரோச் பண்ணி நீங்க டிஃபரன்ஸ் பே பண்ணி உங்களுடைய பர்த்தை நீங்க அலாட் பண்ணலாம்.